அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வத்தின் இன்றைய கலைவாணியில் இருக்கே. செப்டம்பர் 12ஆம் தேதி திங்கட்கிழமை சரியாக காலை 5 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்யப்படுகிறது. இதுவரையில் முத்துசெல்வம் மதர்மன் யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வானிலை சார்ந்த உடனடி செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்த பின்னர் ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தென் மாவட்டத்திற்கான சிறப்பு வானிலை குழு என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தென் மாவட்ட விவசாயிகள், தென் மாவட்ட அறிக்கை கேட்பவர்கள் தவறாமல் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், மதுரை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் தவறாமல் இந்த குழுவில் இணைந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த குழுவோடைய லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் அண்டு கமெண்டில் இருக்கும். கமெண்டை கிளிக் பண்ணி பார்த்தாலே முதல் கமெண்டாக இருக்கும். அதை போய் அந்த லிங்க்கு போய் டச் பண்ணி அந்த குழுவில் இணைந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தமிழகத்தில் பார்த்திங்கன்னா மீண்டும் இடிமழை எப்போது, தமிழகத்தில் மீண்டும் தீவிரமான மழை எப்போது என்பதை பற்றி தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அதாவது தற்போதைய நிலவரப்படி இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆந்திர மாநிலம் வடக்கேயும் தெலுங்கானா மாநிலம் முழுவதும் நிலவி வருகிறது. மத்திய இந்திய பகுதியில் வழியாக நகர்ந்து கொண்டிருக்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக நல்ல மழைப்பொழிவு நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கடந்த 2 நாட்களாக பதிவாகி வருகிறது. இரவு நள்ளிரவு நேரங்களிலும் கன்னியாகுமரியில் மழை பெய்ததாக தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. அதனால் முழுக்க நல்ல கனமழையை கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த நிகழ்வு. தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு சீரான மழைப்பொழிவை, பாதிப்பு ஏற்படுத்தாத மழைப்பொழிவும் சீரான மழைப்பொழிவும் தந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் பார்த்திங்கன்னா வெப்பச்சலன இடிமலையும் மற்றும் இடிமலையை பொறுத்தவரையில் நாளை மறுநாள், அதாவது இன்று 12ஆம் தேதி, நாளை 13ஆம் தேதி, 14ஆம் தேதி முதல் வெப்பச்சலன இடிமலை என்பது அதிகரித்து பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நாளை மறுநாள் முதல் கிட்டத்தட்ட தமிழகத்தில் ஒரு 23 மாவட்டங்களில் இடிமலை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நாளை மறுநாள் பரவலாக பெய்தாலும் மாவட்டத்தில் 3 இடங்கள் 4 இடங்கள் இந்த மாதிரி தான் பெய்யும். சில மாவட்டங்களில் பரவலாக கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதில் சென்னை, திருவள்ளூர் அடங்கும். வடதமிழக கடலோர மாவட்டங்கள், பாண்டிச்சேரி, விழுப்புரம், ஏற்கனவே பெய்யக்கூடிய இடங்கள் எல்லாமே வலுத்து பெய்யும். மத்திய உள் மாவட்டங்களில் திருவண்ணாமலையிலிருந்து திருச்சி வரைக்கும் எல்லா பகுதியிலும் அடங்கும். அதே மாதிரி சேலத்திலிருந்து கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர் வரைக்கும், ராணிப்பேட்டை வரைக்கும் அடங்கும். அதனால் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் எங்கள் மாவட்டம் சொல்லலை, அந்த மாவட்டம் சொல்கிறீங்க, இந்த மாவட்டம் சொல்கிறீங்க, எங்கள் மாவட்டம் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேள்வி வேண்டாம். அனைத்து மாவட்டங்களும் அடங்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழை இருக்கிறது. அதே மாதிரி தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழக்கமாக பெய்யக்கூடிய நீலகிரி, கோயம்பை, ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கிறது. தேனி, தென்காசி மற்றும் திண்டுக்கல், விருதுநகர், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சிறப்பான மழைப்பொழிவு அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு எதிர்பார்க்கலாம். இந்த நிகழ்வு இருக்கிற வரைக்கும் தொடர்ந்து மழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா 17, 18, 19 தேதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக இருக்கிறது. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடலை பயணித்து அதுவும் பார்த்திங்கன்னா மத்திய இந்திய பகுதியில் வழியாக பயணித்து அரபிக்கடலை நோக்கி நகரும். அதனால் பார்த்திங்கன்னா மீண்டும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்த நிலையில் 17லிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் காணப்படும். அதன் பின்னர் இது முழுவதுமாக விலகிறதுக்கு 20, 21 தேதி வரைக்கும் ஆகலாம். அப்போ அந்த 19, 18, 17, 15, 16 இந்த தேதிகளிலும் பரவலாக மழை இருக்கிறது. அதன் 20, 21 தேதிகளிலும் பரவலான இடிமலைகள் இருக்கும். ஆனால் என்னென்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்கள் இடத்துல பலமாக பெஞ்சிருச்சு, மதியத்தில் மாலையிலையோ இரவு நேரங்களையோ ஒரு இடியுடன் கூடிய மழையாக நல்லா வலுத்து பெய்து விட்டது அப்படின்னா மீண்டும் தீவிரமடைந்து பெய்வதற்கு பார்த்திங்கன்னா கால அவகாசம் தேவைப்படும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட தேதிக்கு மேலே இப்போ ஒரு நாள் 17ஆம் தேதி உங்களுக்கு மழை பெஞ்சிருச்சு அறிவித்தது போல அப்படின்னா 18ஆம் தேதி பெய்யலாம் அல்லது 20ஆம் தேதி பெய்யலாம். இந்த தேதிகளில் குறிப்பிட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி மழை அமையலாம். ஆனால் தீவிரமான மழையாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பெய்யும்போது சூறாவளி காற்றுடன் கூடிய மழையாகவும் அதிகமான இடிமலையாகவும் காணப்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த விவசாயிகள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் விதைப்பு பணிகளை எப்போது துவங்கலாம்? நிறைய பேர் விதைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது விதைக்கக்கூடிய காலகட்டம். ஆவணிகளை விதைத்து சிறு குறு விவசாயிகளும் சரி, நடுத்தரமான விவசாயிகளும் சரி, இவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் சிறுதானிய பயிர்கள் முதல் நெல் போன்ற முக்கியமான சாகுபடி பயிர்கள் வரையிலும் கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்தில் ஆவணிகளை விதைத்து கிட்டத்தட்ட தை மாதத்தில் அறுவடை பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் இப்போது விதைக்கலாமா அப்படின்றத நிறைய பேர் கேட்குறாங்க. மழைப்பொழிவு விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் பெய்தது. விநாயகர் சதுர்த்திக்கு பின்னர் ஒரு 5 நாட்கள் பரவலாக பெய்தது. அதற்கு பின்னர் பார்த்திங்கன்னா செப்டம்பர் 5ஆம் தேதிக்கு பின்னர் மழை இல்லை. மீண்டும் எப்போது மழை தீவிரமடையும், தமிழகத்தில் மீண்டும் எப்போது மழை அதிகமாக காணப்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது என்பதை நிறைய பேர் தொலைபேசியில் அழைத்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அதற்காகத்தான் வானிலை குழு ஒன்று உருவாக்கி இருக்கிறோம். அந்த வானிலை குழுவோடைய லிங்க்கு மீண்டும் சொல்வதாக தான் டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட்ஸில் இருக்குது. மீண்டும்
மீண்டும் தீவிரமான மழையை பொறுத்தவரையில் நாளை மறுநாள் தான். ஆனால் நாளை மறுநாள் பெய்தாலும் கூட எல்லா இடத்திலும் பெய்யாது. ஒரு சில இடங்கள் ஓரிரு இடங்களாக, அதாவது இல்லாத இடிமலை கடந்த 5 நாட்கள் 6 நாட்களாக இல்லாத இடிமலை வந்தது போல் தெரியும். அதுவும் ஆங்காங்கே பெய்துவிட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எப்படி வெப்பச்சலன மழையில் கோடையில் பெய்யுமோ அதே மாதிரி தான் பெய்யும். கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அவ்வளோதான். ரொம்ப அதிகமாகவும் எதிர்பார்க்க வேண்டாம், ரொம்ப குறைவாக எதிர்பார்க்க வேண்டாம், நடுத்தரமாக எதிர்பாருங்க. அந்த 14, 15, 16, 17, 18, 19, 20, 21 வரைக்கும் கணித்திருக்கிறோம். 21 தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களிலும் சரி, தென் மாவட்டத்தின் உள் மாவட்டங்களிலும் 16, 17 அதிகரிக்க இருக்கிறது. ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் தான் பெய்யும். வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்படுது. எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் ஒடிசா, மேற்கு வங்க, வங்கதேசம் அருகே உருவாகி கொண்டு தான் இருக்கும். அதோடைய தீவிரத்தன்மை தொடர்ந்து இருக்கிறதுனால தமிழகத்தில் வெப்பச்சலன மழையோட அளவுகள் வந்து திடீர்னு மாறும். ஒரு சில நாள் எதிர்பார்க்காமல் அதிகமான மழை பொழிவும், சில நாட்கள் வந்து எதிர்பார்க்காத குறைவு மழையும் இருக்கும். நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்போம், ஆனால் வராது. ஆனால் எதிர்பார்க்காதனால வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஆனால் இந்த மாதிரி மாறி அமையும். அதனால் திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை செய்யுங்க. அதே மாதிரி விதைப்பு பணிகளை 20ஆம் தேதிக்கு மேலே பண்ணுங்கள். செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு மேலே, இங்கிலீஷுக்கு செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு மேலே விதைப்பு பணிகளை பண்ணுங்கள். என்ன ஒரு பயிராக இருந்தாலும் விதைப்பு பணிகளை 20ஆம் தேதிக்கு மேலே பண்ணுங்கள். இன்றைக்கி தேதி என்பது 12ஆம் தேதி ஆகுது. இன்னையிலேருந்து 8 நாட்களுக்கு பிறகு தான் நான் பண்ண சொல்கிறேன். இப்போயே உடனே விதைக்கணும்னு அவசியம் கிடையாது. 13ஆம் தேதியோடு விவசாய பணிகளை முடித்துக்கொள்ளுங்கள். விதைக்காத நண்பர்கள் கிட்டத்தட்ட 20ஆம் தேதிக்கு மேலே விதைக்கலாம். 21 விதைக்க ஆரம்பித்து 25ஆம் தேதிக்குள்ளே முடித்து கொள்ளணும். 25ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் சிறப்பான மழை இருக்கிறது. 30லேருந்து செப்டம்பர், அதுக்கப்புறம் செப்டம்பர் இறுதியிலையும் ஒரு தாழ்வு பகுதி வரும். அதன் பின்னர் வந்து அக்டோபர் முதல் 2 வாரங்களில் தமிழகத்திற்கு சிறப்பான இடிமலைகள் வந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதனால் நீங்கள் விதைக்கிறது வந்து சரியான காலகட்டத்தில் விதைத்து சரியான முறையில் அறுவடை செய்து சரியான முறையில் பயனடையணுங்கிறது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதுக்காக தான் நாங்கள் வந்து இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் திட்டமிட்டு 20ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் விதைக்கிறது நல்லது. விதைப்பு பணிகளாக இருக்கட்டும், அறுவடை பணிகளாக இருக்கட்டும், 20ஆம் தேதிக்கு மேலே பண்ணுங்கள். அல்லது அறுவடை பணிகளை துரிதமாக இன்னும் 2 நாட்கள் கால அவகாசம் இருக்கிறது. அதுவும் நாளை வந்து 13ஆம் தேதி ஆகிறது. நாளை 14 கூட செய்ய வேண்டாம், 13ஓடு நிறுத்திக் கொள்வது நல்லது என்பது என்னுடைய கருத்து. அப்படி இன்றைக்கி விதைச்சிட்டிங்க, மழை இல்லை, தென் மாவட்டத்தில் விதைச்சிட்டிங்க, மழை இல்லை, அல்லது உள் மாவட்டங்களில் விதைச்சிட்டிங்க, மழை இல்லை அப்படின்னா 14ஆம் தேதியிலேருந்து பெய்யும். அப்படி பெய்யலை அப்படின்னாக்கா மாற்று ஏற்பாடு தான் செய்தே ஆகணும். ஒரு கிணறு இருக்கவர்களும் சரி, இல்லை மாற்று இருப்ப தண்ணீர் பாய்ச்சக்கூடிய நிலை இருந்தால் தண்ணீர் பாய்ச்சிருங்க. இன்றைக்கே தண்ணீர் பாய்ச்சலாம். மழை 14ஆம் தேதி பெய்தாலும் பெரிய அளவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அங்கங்கே ஒரு சில இடங்களில் தான் பெய்யும். கடலோரத்தில் வலுத்து பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக எல்லா இடத்துலையும் வலுத்து பெய்யும்னு சொல்ல முடியாது. அரை மணி நேரம் 1 மணி நேரம் வந்து பெய்யும், அவ்வளோதான் இருக்கும். அதற்காக நீங்கள் தண்ணீர் பாய்ச்சாமல் இருக்க வேண்டாம், தண்ணீர் பாய்த்து கொள்ளுங்கள். அப்படி என்னால் தண்ணீர் பாய்ச்ச முடியாது, கம்மாய்கள், ஏரி, குட்டைகள் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மழையை நம்பி தான் ஆகணும். அதுவும் இந்த மழை எப்போது தீவிரமடையும் அப்படின்னாக்கா இம்மாத இறுதியில் தான் தீவிரமடைய இருக்கிறது. இப்போது 14ஆம் தேதியிலேருந்து பெய்யக்கூடிய மழை ஆங்காங்கே இடியுடன் கூடிய கனமழையாக ஒரு சில இடங்களில் ஓரிரு இடங்களாக பெய்யும். அப்போது உங்களுக்கு உறுதியாக பெய்யும் என்பது சொல்ல முடியாது. பெய்தால் உங்களுக்கு வந்து பலன் அளிக்கும், பெய்யாவிட்டால் நீங்கள் அதுக்கான தகுந்த முறையில் ஏற்பாடுகளை பண்ணுங்கள். அதுக்கு தான் 20ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் அந்த பணிகளை பண்ணுங்கள் என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன்.